வெல்கம் பேக் டு டியூபஸ் கலெக்ஷன் தமிழ். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோன்னா, ஒரு 50,000 to 60,000 ரூபா ரேஞ்சில் என்னென்ன பைக்ஸ் இருக்குது அதோட டீட்டெயில்ஸ்லாம் பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணணும்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பெஸ்ட் பைக்ஸ் அண்டர் 50 to 60K லிஸ்ட்டை பார்த்துட்ருக்கோம். அந்த வரிசையில் நாம் பார்க்க போகிறது ஹீரோ HF Deluxe. இது ஒரு பழைய மாடல் பைக்கு தான், ஆனால் இதோட பர்ஃபார்மன்ஸும் மைலேஜும் தாறுமாறாக இருக்கும். ஃபஸ்ட்டு நாம் பார்க்கக்கூடியது இதோட இன்ஜின். இது BS4 இன்ஜினோடவும் இதோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 7.91 bhp at 8000 rpm நம்மளுக்கு கிடைக்குது. இது 4 கீர் கொண்டது. இது சுமார் 65 கிலோமீட்டர் per லிட்டருக்கு நம்மளுக்கு தாராளமாக கிடைக்குது. இதோட வெயிட் பார்த்தோமா 109 கிலோ சாலிடான வெயிட் தான். அண்ட் முக்கியமான விஷயம், இது 97.2 cc நம்மளுக்கு சூப்பரான ஒரு பைக்காக கிடைக்குது அண்டர் பட்ஜெட் ரேஞ்சுக்குள்ள. இதோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா 53,438 ரூபாய் நம்மளுக்கு ஷோரூம் ப்ரைஸ் கிடைக்குது. பஜாஜ் CT 100 இது ஒரு நல்ல பர்ஃபார்மன்ஸ் கொடுக்கக்கூடிய பைக்னே சொல்லலாம். ஃபர்ஸ்ட் இதோட இன்ஜின் பார்த்தலாம். BS6 இன்ஜினோடவும் இதோட சிசி சுமார் 102 சிசியோடவும் சூப்பராக நம்மளுக்கு கிடைக்குது. அதே போல் இதோட மைலேஜ் பார்த்தோமா 75 கிலோமீட்டர் per லிட்டருக்கு நம்மளுக்கு தாராளமாக வருது. இதோட டாப் ஸ்பீட் பார்த்தோமா 90 கிலோமீட்டர் per ஹார்ஸ் நம்மளுக்கு கிடைக்குது. இதுவும் 4 கீர் கொண்டது. அடுத்ததாக இதோட டயர் பார்த்தோமா டியூப் டயர் தான் வருது, அலாய் வீலோடவும். அதே போல் இதில் டிஸ்க் கிடையவே கிடையாது. அண்ட் பைக்கோட வெயிட் பார்த்தோமா 114 கிலோவுக்கு சாலிடாக நம்மளுக்கு கிடைக்குது. ஓரளவுக்கு நல்ல ஸ்பெசிஃபிகேஷனில் சிறந்த ப்ரைஸ் கொடுத்துருக்காங்கன்னு சொல்லலாம். 45,933 ரூபாய்க்கு எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ்க்கு நம்மளுக்கு கிடைக்குது. அண்ட் நம்ம அடுத்த பார்க்கக்கூடியதும் பஜாஜோட பைக் தான், பஜாஜ் பிளாட்டினா 100. இதோட டீட்டெயில்ஸ் பார்த்தலாம். ஸோ ஃபர்ஸ்ட்டு இதோட சிசி வந்து 102 சிசியோடவும் இதோட மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 7.79 bhp at 7500 rpm நம்மளுக்கு கிடைக்குது. அண்ட் இதுவும் BS6 இன்ஜின் தான். நம்மளுக்கு மைலேஜ் 76 கிலோமீட்டர் per லிட்டருக்கு கொடுக்குறாங்க. டாப் ஸ்பீட் பார்த்தோமா 90 கிலோமீட்டர் per ஹவர் கிடைக்குது. அதே போல் இதுலேயும் 4 கீர்ஸ் கொண்டது. அண்ட் டயர்ஸ் பார்த்தோமா டியூப்லெஸ் டயர்ஸோடவும் அலாய் வீலோடவும் சூப்பராக நம்மளுக்கு கொடுக்குறாங்க. பைக்கோட வெயிட் பார்த்தோமா 117 கிலோ நம்மளுக்கு சாலிடாக கிடைக்குது. அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இதோட ப்ரைஸ் வந்து 54,757 ரூபாய்க்கு எக்ஸ்ஷோரூம் ப்ரைஸ்க்கு நம்மளுக்கு கிடைக்குது. அண்ட் நம்ம அடுத்ததாக பார்க்க போகிறதும் பஜாஜ் பைக் தான், பஜாஜ் CT 110. இதோட பவர் அண்ட் பர்ஃபார்மன்ஸ் பார்த்தலாம். இதோட சிசி பார்த்தீங்கன்னா 115.45 சிசிக்கு நம்மளுக்கு கிடைக்குது. அதே போல் இதுவும் BS6 இன்ஜின் கொண்டது தான். மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 8.48 bhp at 7000 rpm. அண்ட் இதோட மைலேஜ் பார்த்தோமா 70 கிலோமீட்டர் per லிட்டர் கொடுக்குறாங்க. இதோட டாப் ஸ்பீட் பார்த்தோமா 90 கிலோமீட்டர் கிடைக்கிது. இதுவும் 4 கீர்ஸ் கொண்டது. அண்ட் இதோட டயர் பார்த்தோமா டியூப்டு டயர்ஸும் அலாய் வீல்ஸோட சூப்பராக நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அண்ட் பைக்கோட வெயிட் பார்த்தோமா 118 கிலோவுக்கும் சாலிடாக நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக பைக்கோட ப்ரைஸ் பார்த்துருவோம். 53,673 ரூபாய்க்கு எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ்க்கு நம்மளுக்கு கிடைக்குது. அண்ட் நம்ம அடுத்ததாக பார்க்கக்கூடியது TVS Sport. இந்த பைக்கில் என்னதான் சிறப்பு அம்சம்னா, இதில் 109.7 சிசியோடவும் BS6 இன்ஜினோடவும் நம்மளுக்கு கொடுக்குறாங்க. அதே போல் இது மேக்ஸிமம் பவர் பார்த்தீங்கன்னா 8.18 bhp at 7350 rpmக்கு நம்மளுக்கு கிடைக்குது. இதோட மைலேஜ் பார்த்தோமா 73 கிலோமீட்டர் per லிட்டர் கிடைக்குது. அண்டு டாப் ஸ்பீட் 90 கிலோமீட்டர் per லிட்டர் கிடைக்குது. இதுலேயும் 4 கீர் கொண்டதும். அண்டு கூலிங் சிஸ்டம் பார்த்தீங்கன்னா ஏர் கூல்டு சிஸ்டம் கொடுத்துருக்காங்க. அண்ட் டயர்ஸ் பார்த்தோமா டியூப்டு அண்டு அலாய் வீலோட கொடுத்துருக்காங்க. பைக்கோட வெயிட் பார்த்தோமா அப்ராக்சிமேட்டாக 110 கிலோ வெயிட் சாலிடாக இருக்குது. அண்ட் லாஸ்ட் அண்ட் ஃபைனலாக இதோட ப்ரைஸ் பார்த்துருவோம். 55,610 ரூபாய்க்கு எக்ஸ் ஷோரூம் ப்ரைஸ்க்கு நம்மளுக்கு கிடைக்குது. ஒரு சூப்பரான வண்டினே சொல்லலாம். இன்றைக்கான வீடியோ முடிஞ்சிச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கீழே இருக்கிற லைக் பட்டனை தட்டி விட்டு அப்படியே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு அப்படியே பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி விட்டிங்கன்னா எனக்கு கொஞ்சம் மோட்டிவேட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நன்றி.